இந்த மரம் இருக்கு, இதை வந்து ஷூட் பண்றாங்க. சினிமாவிலேருந்து வந்து இந்த இப்படி கேமரா வச்சு எடுக்கிறாங்க. மரத்துங்க ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருக்காங்க, யார் ஹீரோவும் ஹீரோயின். அப்போ வந்து கேமராவில் எடுத்துருவாங்க, படம் போட்டு பார்ப்பாங்க, வாய்ஸ் வந்திருக்கா சரியா. அப்படிதான் வந்து வெறும் ஆக்ஷன் மாதிரி இருக்கும், லைட்டாக சவுண்டு பின்னால மெதுவாக கேட்கும். அதை வந்து டப்பிங் அதில் தியேட்டரில் வச்சு டப் பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து இளையராஜா, ஏஆர் ரஹ்மான் மாதிரி ஆளுங்க அதுக்கு மியூசிக் வாசிப்பாங்க. எல்லாம் முடிஞ்சிச்சிங்களா, போட்டு பார்த்தா இப்போ ஃபஸ்ட் கிளாஸாக மியூசிக்கு டப்பிங்கோடு இருக்கும். ஆனால் அந்த மரத்து மேலே சில குருவிகள், காக்கா, மைனா இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து கத்தம் இல்லை. அப்போ அந்த மாதிரி சவுண்டுகள்லாம் என்ன பண்ணுவாங்க, எங்களை மாதிரி ஆளை கூப்பிடுவாங்க. சார் வாங்க, லைட்டாக ஒரு 2-3 குருவி கத்தி விடுங்க. அப்போ நாங்கள் கரெக்டாக பார்த்துட்டே இருப்போம். டைலாக் வருது, இந்த மாதிரி குருவிகள் வழியில நாங்கள் கொடுப்போம். ஒரு பசுவும் கன்றும் படத்தில் நடந்து போகுது. எங்க சினிமாவில் பசுவும் கண்ணுக்குட்டி சவுண்டுக்கு பசுமாடையும் கண்ணுக்குட்டி ரெக்கார்டிங் தியேட்டர் எடுத்து போய் ஏய் கத்து கத்து நட்சா கத்துமா, கத்தாது, வேற ஏதாவது அசிங்மெண்ட் வந்துடும் ரெக்கார்டிங் தியேட்டரை. அதனால எங்க பார்ப்பாங்க, சார் பசு கன்று அங்கே பாருங்க கண்ணுக்குட்டி கிராஸ் ஆகுது, முதல்ல பாருங்க ரெடி வந்துட்டு படத்தை போடும்போது கண்ணுக்குட்டி முன்ன போவோம். நாங்க தான் கண்ணுக்குட்டி மாதிரி கத்தணும். முதல்ல கண்ணுக்குட்டி போகுது, பின்னால மாடு, பெரிய மாடு, அதனுடைய தாய் பின்னால அது வேகமா நடந்து வருது. சில நேரத்தில் இது அழகான சவுண்டு, சரி கண்ணுக்குட்டி மாடெல்லாம் வந்து நம்ம டெய்லி வீட்டில் பார்ப்போம், உங்கள் வீட்டிலலாம் கூட இருக்கும். ரோட்டில் எருமை படுற சேட்டை நம்மளுக்கு வண்டியே போக முடியாது, பிரேக் இன்ஸ்பெக்டர் வந்து நிறுத்திடுவார். எருமை சவுண்டு கூட திடீர்னு தேவைப்படும், சார் எருமை சார்னுவாங்க. நாங்கள் தான் கிட்ட போயிட்டு எருமை கூட நாங்கள் தான். நாய் நாய் வருதுன்னு வைங்க, நாய் கத்தாது, நாங்க தான் நாய் மாதிரி கத்தியாகும். நீங்க சில படங்கள்ல யானை எல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, உண்மையில அது யானை கத்துறது இல்லை, யானை மாதிரி நாங்க வந்து கத்தி விடுவோம், பின்னால ட்ரம்பெட் சேர்த்துக்குவாங்க. இப்போ உதாரணத்துக்கு படத்துல யானை வருதுன்னு வைங்களேன், இது குட்டி யானை முன்ன போவோம், சின்ன யானை குட்டியா முன்ன போயின்னு இருக்கும், பின்னால பெரிய யானை பின்னால. இந்த கத்தும் போது பின்னால சேர்த்துக்குவாங்க. இப்ப நான் கத்தி முடிப்பேன், பின்னால அது வந்து ட்ரம்பெட்ல சேர்த்துருவாங்க. எவ்வளவு சிங்கம்னா கூட அப்படின்னா யாரு செய்யறது, எல்லாம் மனுஷன் தான். நம்ம வாய் இருக்க, இந்த வாயிலேருந்து இந்த வயிறு வரைக்கும் இது ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி.